எப்பப்பா வேற லெவல் எப்பா சரியான மழை சாமியா சரியான காற்று எப்பா எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க இந்த அரளி மரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம காக்கா கூடு கட்டி இருக்குது. அது இந்த ஆட்டம் ஆடுது. காக்கா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக தான் கூடு கட்டிருக்கு. குஞ்சு வேற பிடிச்சிருக்கு. நல்லபடியாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எப்படி மழை நம்ம முருங்கை மரம்லாம் எப்படி ஆடுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு முன்னாடி இருக்க முருங்கை மரம் அரளி மரம்லாம் அங்கே பாருங்கள் எப்படி மழை பெஞ்சு எப்படி தண்ணி போயிடுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கவுசக்கா அங்கே உட்காந்துருக்காங்க. கவுசக்கா ஹாய் சொல்லுங்கள். நம்ம கவுசக்கா உட்காந்துருக்காங்க ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிரியாக்களுக்கு உட்காந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னமோ பேசுகிறாங்க நமக்கு தான் கேட்கல. அப்பா பாப்பா சரியான மழை பெய்யுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இயற்கை சூழலை நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரசித்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காக்கா கூட தான் என்னாச்சுன்னு தெரியல. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நாளைக்கு நான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மழை நின்னோன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.